ஹாய், வெல்கம் டு தி ஆன்செஸ்டர்ஸ் தமிழ். இந்த வீடியோவில் நான் எதை பற்றி சொல்ல போகிறேன்னா, எல்லாத்தையுமே பணக்கார ஆகணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கும். அதுக்கான ஒரு வீடியோ தான் இது. அதுக்கு நீங்கள் ரொம்பவே செலவு பண்ண வேண்டியது இருக்கும். பட் ஆனால் அதை விட ஒரு 1000 டைம்ஸ் அதிகமாகவே சம்பாதிச்சிடலாம். பட் ஆனால் அது நீங்கள் ரிஸ்க் எடுக்கணும். ஏன்னா யுரேனஸ்க்கு போகணும். யுரேனஸில் பார்த்தீங்கன்னா சும்மா சாதாரணமாக நம்மளுக்கு மழை பெய்கிற மாதிரி வைர மழை பெய்யுமா. ஸோ அதை பற்றின ஃபுல் டீட்டெயில் வீடியோ தான் இது. ஸோ மறக்காம இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். விண்வெளி ஆராய்ச்சியில் பார்த்தீங்கன்னா நாசா ரொம்ப ஈடுபாடோட செய்கிறவங்க ஹபிள் டெலிஸ்கோப்னு ஃபர்ஸ்ட் ரிலீஸ் பண்ணாங்க. அது பார்த்தீங்கன்னா ரொம்பவே தூரத்தில் இருக்கிற ஆப்ஜெக்ட் ஈஸியாக கேப்சர் பண்ணி போயிடுச்சு. அதை விட இப்போ ஜேம்ஸ் வெப் டெலிஸ்கோப்னு ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா ரொம்பவே டிகிரி தாங்கிறதா இருக்கட்டும், இல்லை வெப்பமாக தாங்கிறதா இருக்கட்டும், இல்லை கூலிங், இந்த மாதிரி எல்லா விஷயங்களுக்கும் இதெல்லாம் ஏற்றதோ அது மாதிரி கோல்டன் ஃபைல்ஸை வச்சு அதில் நிறைய விஷயங்கள் லென்சஸ்லாம் மாற்றி இந்த மாதிரியான பல விஷயங்களை வச்சு பார்த்தீங்கன்னா ரொம்பவே டெக்னாலஜியோட ரொம்பவே பிக் பேங் தியரி அளவுக்கு அந்த ஆழ்ந்த இதில் கண்டுபிடிக்கிற அளவுக்கு ரொம்பவே டெக்னாலஜியோட பண்ணியிருந்தாங்க. அதே விஷயத்தில் இந்த யுரேனஸ்ல என்னதான் நடக்குது, மிஸ்டரியான விஷயங்களா இருக்குது, மோஸ்ட்லி எதுவுமே கண்டுபிடிக்க முடியலங்கிற ஒரு ஆராய்ச்சியில் அங்கே கண்டுபிடிக்கிறாங்க. இடத்துல தான் ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிறாங்க. அங்கே ஃபுல்லாக வைர மழையாக பெய்யும். அதாவது பார்த்தீங்கன்னா நார்மல் இப்போ நம்மளுக்கு மழை பெய்யுறது தண்ணியாக பெய்யும். அங்கே பார்த்தீங்கன்னா வெறும் வைரமாக மட்டும்தான், அதை கிறிஸ்டல்ஸாக மட்டும் தான் பெய்யுதான். அது எப்படி தான் பெய்யுது அப்படிங்கிறத பற்றி நம்ம அடுத்து பார்ப்போம். இந்த ஜேம்ஸ் வெப் டெலிஸ்கோப் நிறைய கிரகங்களை ஆராய்ச்சி பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை சூரிய மண்டலத்திலேருந்து வெளியே, அதாவது ரொம்ப பெரிய யூனிவர்ஸில் கண்டுபிடிக்கிறதா இருக்கட்டும், நிறைய விஷயங்களை பண்ணிட்டு இருந்துச்சு. பட் ஆனால் யுரேனஸில் இப்போ ரீசெண்டாக இந்த ஃபோட்டோ எடுத்திருக்காங்க. இந்த ஃபோட்டோவில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே டீட்டெயிலாக நம்மளால் பார்க்க முடியாது. பட் ஆனால் அவங்க பார்ப்பாங்க, ஏன்னா அவங்ககிட்ட அந்த டெக்னாலஜி இருக்குது. அதை பார்க்கும்போது மலைகள் பெய்கிற அதாவது அந்த அறிகுறி மாதிரி தெரிஞ்சிருக்கு. அது ரொம்பவே டீட்டெயிலாக செக் பண்ணும்போது தான் தெரியுது எல்லாமே கிறிஸ்டல்ஸாக பெய்யுது. அதாவது அங்கே இருக்கிற கெமிக்கல் காம்பவுண்ட், அந்த காம்போசிட்லாம் பார்க்கும்போது அவங்க வைர மழை பெய்யறதுக்கு 100% சான்ஸ் இருக்குது அப்படிங்கிற ஒரு தியரி. அதாவது அங்கே பெய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கலாம். பட் ஆனால் கரெக்டாக வியூக்க முடியாமல் ஒரு ஓகே அங்கே பெய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதாவது ஒரு 100% வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகே, இந்த வைர மழைக்கான காரணம் என்ன பார்த்தீங்கன்னா நிறையா பார்த்தீங்கன்னா ரொம்பவே இது தியரியை தான் சொல்லிட்டு இருந்தாங்க இதுக்கு முன்னாடி. இப்போ தான் ரீசெண்டாக ரிசர்ச் பண்ணதில் பார்த்தீங்கன்னா அந்த ப்ளூ கலரில் நமக்கு அந்த யுரேனஸ் தெரியும். ப்ளூ கலரில் தெரியறதுக்கு காரணம் ஃபர்ஸ்ட் மீத்தேன் அதிக கண்டென்ட் இருக்கும்போது தான் நமக்கு ப்ளூவாக தெரிய ஆரம்பிக்கும். அந்த ப்ளூ கலரில் பார்த்தீங்கன்னா மேலே இந்த இமேஜில் பார்ப்பீங்க, மேலே அந்த கிளவுட்ஸ் மாதிரி தெரியுது. இது எல்லாமே ஃபுல்லாக சேம் எப்பயும் போல இருக்கிற கிளவுட்ஸ் தான். இந்த யுரேனஸில் பார்த்தீங்கன்னா இந்த மீத்தேன் மட்டும் இல்லாமல் கார்பன் பார்ட்டிகல்ஸும் அதிகமான ஒரு காம்போசிட் இருக்கிறதுனால பேஸில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிகமான ப்ரெஷர், அது இல்லாமல் கார்பன் இருக்கிறதுனால இந்த மலை தூளிகள் எல்லாம் வரும்போது பார்த்தீங்கன்னா கிறிஸ்டலாக மாறுமா. கிறிஸ்டலாக கீழே விழும்போது பார்த்தீங்கன்னா ஒரு நார்மலான ஒரு கிறிஸ்டல், அதாவது வளைக்கக்கூடிய கிறிஸ்டலாக தான் இருக்குமா. பட் அங்கே இருக்கிற ப்ரெஷரும் அண்ட் அதோட சர்ஃபேஸ் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு கார்பனால் அடைக்கப்பட்டதான். அந்த அடைக்கப்பட்ட கம்ப்ரெஷனாக இந்த ப்ரெஷர் எல்லாமே சேர்ந்து பார்த்தீங்கன்னா அது கிறிஸ்டலாக மாற்றி டைமண்டாக மாற்றிடுதான். இந்த விஷயத்தை நாசா விஞ்ஞானிகள் நிறையவே எல்லாமே பலர் பார்த்தீங்கன்னா அக்ரி பண்ணிட்டாங்க. இது நானும் இந்த மாதிரி விஷயத்தை நோட் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி. பட் ஆனால் அங்கே இருக்கிற கிறிஸ்டல்ஸ் எல்லாமே சின்ன சின்ன நம்ம மோதிரத்தில் போகிற சைஸ்லாம் இல்லை. இங்கேருந்து ஒரு எப்படி சொல்லலாம், ஒரு பெரிய பாறாங்கல் சைஸில் தான் விழுமா. ஸோ அதை எது பிடிக்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு நம்ம அங்கே போயிட்டோம்னா கன்ஃபார்ம் டெத்து தான். ஏன்னா இது பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு ஹார்டான மெட்டீரியலாக தான் இருக்குமா. இங்கே இருக்கிறத விட ரொம்பவே பல மடங்கு ஹார்டாக இருக்குமா அங்கே இருக்கிற டைமண்ட்ஸ். ஸோ அது விழும்போது பார்த்தீங்கன்னா ரொம்பவே, அதாவது ஆஸ்ட்ராய்டு விழுவுறதுக்கு சமமாக இருக்குமா. இது அந்த கிரகத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு யூஸ்லெஸ் திங்காக தான் இருக்குமா. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் அந்த பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. எங்களுக்கு மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள்.